கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைய தினம் கூட உங்களோடு கூட ஒரு விசேஷித்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என்னன்னா, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, கர்த்தர் நன்மையானதை செய்வார். ஆம் தேவ ஜனமே, அநேக நேரத்தில் உங்கள் மேலே வீணான பழிகள் சாரலாம், வீணான வார்த்தைகளும் சாரலாம். அப்போ நீங்கள் நினைக்கலாம், ஏன் ஏசப்பா எனக்கு மட்டும் இப்படிலாம் ஒரு நிலமை வருது அப்படின்னு. அப்போ நீங்கள் ஒரே ஒரு விஷயத்த மாத்திரம் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. நீங்கள் அந்த பாவத்தை செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக ஏசப்பா அதற்கான தண்டனையை அவங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஸோ நம்ம அமைதியாக அவருடைய சமூகத்தில் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாகவே நம்மளுடைய கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் அதை காட்டுவார். ஸோ நம்ம எதுவுமே அதிகாரம் நம்மளுக்கு ஆண்டவர் கொடுக்கல, மற்றவங்களுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, தீமைக்கு சரி கட்டக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தையை அவங்களுக்கு பகிர்ந்து நன்மையானதை செய்யுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே உங்களையும் ஆசீர்வதிப்பாராக, உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. காட் பிளஸ் யூ. கிறிஸ்துவுக்குள்